ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நெல்லை சமையல். நாம் இன்றைக்கி பொட்டேட்டோ பீஸ் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் 3 பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. 5 கிராம்பு, 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட 2 கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கோங்க. இதே 2 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதோட 2 கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. 1 கை புதினா, 1 கை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இது 2 சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதோட 1/4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைமில் 2 கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அதோட 1/2 கப் பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு பாயில் ஆக விடுங்க. இந்த மாதிரி பாயில் ஆனதும் நான் இன்றைக்கி 1 கப் பாஸ்மதி ரைஸை 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடுறேன். இது நல்லா கலந்து விட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாயில் ஆகணும். இந்த டைமில் ஒரு மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் குக் ஆகணும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரைஸ் அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சாச்சு. இது ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ரொம்ப கிளற வேண்டாம், ரைஸ்லாம் உடஞ்சிடும். இந்த மாதிரி மெதுவாக லைட்டாக கிளறி விட்டால் போதும். இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெல்லை சமையல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.